பண்ணிட்டே சிங்காரம் கடைசி பாலா போய் இப்படி நோபாலா போட்டு இப்படி மேட்ச இழந்துட்டு வந்து நிக்கிறியப்பா இப்படி வந்து நம்ம எல்லாரும் சந்தீப் சர்மா பார்த்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க ஏன்னா இன்னைக்கு மேட்ச்ல வந்து என்ன நிலைமை இருந்துச்சுன்னா ஹைதராபாத்துக்கு கடைசி பால்ல அஞ்சு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு இத பார்த்த உடனே சிஎஸ்கே ராஜஸ்தான் மேட்ச் பார்த்த மாதிரியே இருக்கேப்பா கடைசியில வந்து சிக்ஸ் அடிச்சா வின் போர் அடிச்சா மேட்ச்டா என்ன ஆக போதும்னு சொல்லிட்டு எல்லாம் பாத்துட்டு இருந்தாங்க ஆனா கடைசி பால்ல என்ன ஆச்சுன்னா சந்தீப் சர்மா போட்ட பால்ல வந்து கேட்ச் கொடுத்து வந்து விக்கெட் வந்து போயிருச்சுங்க ராஜஸ்தான்லாம் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க ஏ நாங்க ஜெயிச்சுட்டோம் பா எப்படியோ நாங்க ஜெயிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க ஆனா அதுக்கப்புறம் தான் செக் பண்ணி பார்த்ததுல வந்து தெரிஞ்சு சந்தீப் சர்மா கடைசியில போட்டது வந்து நோ பால் சொல்லிட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நோ பால் கொடுத்தனால அதுக்கப்புறம் போட்ட பால்ல வந்து அது வந்து சிக்ஸ் அடிச்சு ஆட்டத்தையும் மாத்தி விட்டாருங்க உண்மையிலே இன்னைக்கு ராஜஸ்தான் ஹைதராபாத் மேட்ச் வந்து வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும்

இதனால இருபது ஓவர் முடிவுல ராஜஸ்தான் வந்து இருநூத்தி பதினாலு ரன் வந்து எடுத்தாங்க எப்பா இருநூத்தி பதினாலு ரன்னா இதெல்லாம் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு கஷ்டம்ப்பா பா நாங்க வந்து கொஞ்சம் டஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹைதராபாத் வந்து கொஞ்சம் திணறலோட தான் வந்து மேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க ஆனா அவங்களும் சும்மா சொல்லக்கூடாதுங்க அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பும் ரொம்பவே சூப்பரா வந்து அபிஷேக் சர்மா வந்து ஒரு ப்ராப்பரான இன்னிங்ஸை வந்து இன்னைக்கு வந்து கொடுத்தாரு அதே மாதிரி ராகுல் திரிபாதியும் சும்மா சொல்லக்கூடாது ராகுல் திரிபாதியும் மார்க்ரமும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க அப்ப மூணு ஓவர் நாற்பத்தி ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா ஈஸியா ஹைதராபாத் வந்து வின் பண்ணிடுவாங்கப்பா இதை நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம நினைச்சோம் ஆனா இந்த ஒரு நிலைமையை மாத்தி அமைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாகல் வந்து ஆட்டத்தையே வந்து மாத்திட்டாருங்க பதினெட்டாவது ஓவர் வந்து பவுலிங் பண்ண அவரு வெறும் மூணே ரன் விட்டு கொடுத்து அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் வந்து எடுத்தாரு நல்லா விளையாண்டுட்டு இருந்த திருப்பாத்தையும் மார்க்கமையும் வந்து ஒரே ஓவர்ல வந்து அவுட் பண்ணிட்டாரு இதுக்கப்புறம் எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க இனிமேல் யாருப்பா வந்து விளையாட போறா அவ்வளவுதான் ஹைதராபாத் வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதா அப்படின்னு நினைச்சிருப்பாங்க ஆனா இந்த ஒரு தருணத்தை மாத்தி பிலிப்ஸ் நான் இருக்கல நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஓவர்ல மூணு சிக்ஸ் ஒரு போர் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு சரிப்பா பிலிப்ஸ் மட்டும் நின்னா இந்த மேட்ச் வந்து ஹைதராபாத் வந்து வின்னு அப்படின்னு நினைச்சோம் அவர் என்னன்னா வந்து அஞ்சாவது பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு அதுக்கப்புறம் இனிமேல் என்னப்பா இனி ஒண்ணும் பண்ண முடியாது கடைசி ஓவர்ல பதினேழு ரன் எடுத்தாதான் வின் அப்படின்ற சுச்சுவேஷன்ல அந்த ஓவர்ல தாங்க வந்து சமாது வந்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சு அதுக்கு தகுந்தாப்புல சந்தீப் சர்மா ஒரு நோபால போட்டனால இந்த மேட்ச் அழகா வந்து ஹைதராபாத் வந்து வின் பண்ணிட்டாங்க இது உண்மையிலே ஹைதராபாத்தே வந்து நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க அவங்களுக்கு ஒரு லக் அப்படின்னு வந்து சொல்லணும் இந்த மேட்ச் மட்டும் அவங்க தோத்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிருக்க வேண்டியதான் ஏன்னா வந்து அவங்க பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகளே வந்து இருந்திருக்காது இப்போ இந்த மேட்ச் வந்து அவங்க வின் பண்ணனால அப்பா நாங்களும் ஆட்டத்துல இருக்கோம் எங்களே மறந்துடாதீங்க தெரியும்ல எங்களை மட்டும் என்ன வீட்டுக்கு அனுப்பிடலாம்னு நினைச்சீங்களா நாங்களும் இனி ஆட்டத்துல இருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா சொல்ற மாதிரி தான் இந்த மேட்ச் வந்து வின் பண்ணிருக்காங்க இந்த மேட்ச் வந்து ராஜ ராஜஸ்தான் வந்து தோத்தனால அவங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜா வந்து அமைஞ்சிருக்குங்க இந்த மேட்ச் வந்து தோத்தனால அவங்க பிளே ஆஃப்க்கு போறது கூட இனி வந்து சிரமம் வந்து ஆகலாம் இதை வந்து ராஜஸ்தான் உண்மையிலே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த மேட்ச் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன் வந்து போடுங்க இதே மாதிரி இன்னொரு வந்து மீட் பண்றேன் பை ஃப்ரெண்ட்ஸ்